Good morning students, welcome back to Sheba group of school online class. Today we are going to do the algebra chapter. In algebra exercise 3.14 paaka porom. Exercise 3.14 la edha pathi padikka porona, the relations between roots and coefficients of a quadratic equation. The relations between roots and the coefficient of a quadratic equation. The first normal letter la first sum first read panikalam. Write each of the following expressions in terms of alpha plus beta and alpha beta is given. In terms of alpha plus beta and alpha beta. What is meant by alpha plus beta and alpha beta? Before going to do the exercise, nama konja formulas enna paathukalam. Generally, namakku theriyum a plus b the whole square is equal to a square plus b square plus 2ab. Lower class la irundhu padichittu varom. So instead of a and b ku badhila na vande the roots eppadi eduthukka porena alpha and beta nu eduthukka poren. रूट्स आलफा अंड बीटा ऐसा इन टर्म्स ऑफ आलफा बीटा नम्बर एक्सरसाइज फुल्ला पाकपो बदल आलफानु बी की बदल बीटानुको आलफा प्लस बीटा द होल स्क्वायर एपी एलो आलफा स्क्वायर प्लस बीटा स्क्वायर प्लस टू आलफा बीटा इलिया ए प्लस बी द होल स्क्वायर वन नम्बर सपोज द वैल्यू ऑफ आलफा स्क्वायर प्लस बीटा स्क्वायर वी वांट अब नमक अभी नम्बर आलफा प्लस बीटा द होल स्क्वायर इन द प्लस टू आलफा बीटा इन द पक्का तू कीट वंदला मा तू कीट वंदा इन्ना को माइनस टू आलफा बीटा इज इक्वल टू आलफा स्क्वायर प्लस बीटा स्क्वायर ओके वा ये तो एक मुख्यमान फार्मूला दैट इज आलफा स्क्वायर प्लस बीटा स्क्वायर अपड़ीना इन्ना अपड़ीना आलफा प्लस बीटा द होल स्क्वायर माइनस टू आलफा बीटा एंगेल्लाम आलफा स्क्वायर प्लस बीटा स्क्वायर पाक्रमो अंद इडत्तुल इमीडियेटा ना सब्स्टिट्यूट पण्ण फार्मुला एन्नना आलफा प्लस बीटा द होल स्क्वायर माइनस टू आलफा बीटा इदु एदिलिरुंदु वंदुच्चुना ए प्लस बी द होल स्क्वायर फार्मुलालिरुंदु कोंडु वंदिरुक्केन अंड नेक्स्ट फार्मुला इप्प प्लस को पोट्टा मारिये माइनस को ओन्नु पोट्टुरुवोमा आलफा माइनस बीटा द होल स्क्वायर अदै एप्पडी एळुदुवोम आलफा स्क्वायर प्लस बीटा स्क्वायर माइनस टू आलफा बीटा दैट इज ए स्क्वायर प्लस बी स्क्वायर माइनस टू ए बी एळुदुवोमा इप्प नमक्कु तेरियुम आलफा स्क्वायर प्लस बीटा स्क्वायरोड फार्मुला नमक्कु नल्ला तेरियुम एन्ना पण्णिरुक्कोम आलफा स्क्वायर प्लस बीटा स्क्वायर इज ईक्वल टू आलफा प्लस बीटा द होल स्क्वायर माइनस टू आलफा बीटा सो इंद इडत्तुल अद अप्पडी सब्स्टिट्यूट पण्रेन आलफा प्लस बीटा द होल स्क्वायर माइनस टू आलफा बीटा ஃபார்முலால இருக்கற மைனஸ் 2 ஆல்பா பீட்டா நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன போடலாம் பாரு ஆல்பா பிளஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 2 ஆல்பா பீட்டாவும் மைனஸ் 2 ஆல்பா பீட்டாவும் ஆட் பண்ணனா மைனஸ் 4 ஆல்பா பீட்டா தேர்ஃபோர் ஆல்பா மைனஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஆல்பா பிளஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 ஆல்பா பீட்டா அப்படிங்கற ஃபார்முலாவும் எழுதலாம் சோ இது ஒரு ஃபார்முலா கிடைச்சிருக்கு அண்ட் தேர்ட் ஃபார்முலா என்ன போட்டுருக்கேன் பாரு சப்போஸ் ஆல்பா மைனஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயருக்கு பதிலா ஆல்பா மைனஸ் பீட்டான்னு சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படினா என்ன செய்வோம் அப்படினா இந்த ஸ்கொயர் அந்த ரைட் ஹேண்ட் சைடுல போனா நமக்கு என்னவா மாறும் ஸ்கொயர் ரூட்டா மாறும் இங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடுல இருக்க ஸ்கொயர் ரைட் ஹேண்ட் சைடுல போனா ஸ்கொயர் ரூட்டா மாறும் சோ அப்ப இங்க என்ன ஆயிடும்னா ரைட் ஹேண்ட் சைடுல ஆல்ரெடி எனக்கு என்ன இருக்கு ஆல்பா பிளஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 ஆல்பா பீட்டா இந்த ஸ்கொயர் அங்க போனா ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஆல்பா பிளஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 ஆல்பா பீட்டான்னு மாறும் சோ தேர்ஃபோர் 3 ஃபார்முலாஸ் நான் உங்களுக்கு எழுதி இருக்கேன் ஆல்பா ஸ்கொயர் பிளஸ் பீட்டா ஸ்கொயர் அப்படினா ஆல்பா பிளஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 2 ஆல்பா பீட்டா செகண்ட் ஃபார்முலா ஆல்பா மைனஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஆல்பா பிளஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 ஆல்பா பீட்டான்டோ அண்ட் தேர்ட் ஒன் ஆல்பா மைனஸ் பீட்டா இஸ் ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஆல்பா பிளஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 ஆல்பா பீட்டா இதை நல்லா மைண்டில் நீ தரோ பண்ணிக்கோ ஏன்னா இந்த எக்ஸசைஸ் ஃபுல்லாக நம்ம இதை தான் வச்சு யூஸ் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு சம் என்ன கொடுத்துருக்காங்க ஃபாலோவிங் எக்ஸ்பிரஷனை இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஆல்ஃபா பீட்டாவாக மாற்ற சொல்லியிருக்காங்க அவங்க எப்படி வேணால் கொடுக்கட்டும் ஆனால் என்னோடய ஆன்சர் எப்படி இருக்கணும்னா ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவும் ஆல்ஃபா பீட்டாவும் மட்டும்தான் இருக்கணும் வேறு எந்த எக்ஸ்பிரஷனும் உள்ளே நான் கொண்டு வரக்கூடாது சரி ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க பாரு இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா நடுவில் ப்ளஸ் சிம்பிள் இருக்குது ஆட் பண்ணனா என்ன பண்ணுவோம் டினாமினேட்டரை பார்ப்போம் டினாமினேட்டர் வேறு வேறையாக இருந்தால் எல்சிஎம் எடுத்துப்போம் ஸோ எல்சிஎம்க்கு பதிலாக மல்டிபிள் கூட பண்ணிக்கலாம் ரெண்டு த்ரீக்கு ஒரு த்ரீ ஆல்பா இங்க பீட்டா இருக்கு சோ ஆல்பா பீட்டா சோ டினாமினேட்டர ஓவர் ஆல் நான் எல்சிஎம் 3 ஆல்பா பீட்டான்னு எடுத்துக்கிட்டேன் இந்த டினாமினேட்டரோட இந்த இத மேட்ச் பண்ணுவோமா மேட்ச் பண்ண இந்த பீட்டாவும் 3யும் கேன்சல் ஆயிடுச்சுனா என்கிட்ட இருக்குது என்ன ஆல்பா இன்ட் ஆல்பா சோ மேலே எனக்கு என்ன வரும் ஆல்பா ஸ்கொயர் வரும் ப்ளஸ் இங்கே இதோட பேலன்ஸ் பண்ணு த்ரீயும் ஆல்ஃபாவும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா பீட்டா இருக்கும் ஸோ பீட்டா இன்ட்டு பீட்டா எவ்வளோ இருக்கும் பீட்டா ஸ்கொயர் இருக்கும் தட் இஸ் ஈக்குவல் டு வி நோ தட் த ஃபார்முலா ஆல்ஃபா ஸ்கொயர் பிளஸ் பீட்டா ஸ்கொயர் இஸ் நத்திங் பட் ஆல்ஃபா பிளஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் மை
மைனஸ் டூ ஆல்ஃபா பீட்டா இது தான் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அந்த ஃபார்முலாவை கொண்டு வந்து இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணிட்டேன். டிவைடட் பை என்ன இருக்குது நமக்கு, த்ரீ ஆல்ஃபா பீட்டா. இப்போ ஆன்சரில் செக் பண்ணு, ஆன்சரில் பாருங்கள் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா இருக்குது, ஆல்ஃபா பீட்டா இருக்குது, எகைன் ஆல்ஃபா பீட்டா இருக்குது. ஸோ இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா, ஆல்ஃபா பீட்டாவை நான் சேஞ்ச் பண்ணிட்டேன்னா, ஸோ ஃபஸ்ட் சம் இஸ் ஓவர். செகண்ட் சம் போயிடலாமா? செகண்ட் சம்மில் பாரு, கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க, த்ரீ ஆல்ஃபா மைனஸ் ஒன் இன்ட்டு த்ரீ பீட்டா மைனஸ் ஒன், ரெண்டு பைனாமினியல் எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பைனாமியல் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? த்ரீ ஆல்ஃபாவோட த்ரீ பீட்டாவை மல்டிபிள் பண்ணு, த்ரீ த்ரீஸ் ஆர் நைன், ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா ஆல்ஃபா பீட்டா, அப்புறம் த்ரீ ஆல்ஃபா இன்ட்டு மைனஸ் ஒன் மைனஸ் த்ரீ ஆல்ஃபா அண்டு மைனஸ் த்ரீ பீட்டா இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் த்ரீ பேர் மைனஸ் த்ரீ பீட்டா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஒன் ஒன்ஸ் ஆர் ஒன், ஓகேவா? தட் இஸ் நைன் ஆல்ஃபா பீட்டா மைனஸ் த்ரீ ஆல்ஃபா மைனஸ் த்ரீ பீட்டா ப்ளஸ் ஒன், பைனாமியல் மல்டிப்ளிகேஷன் பண்ணியிருக்கேன். இதால் இந்த டேர்மு, அகைன் இதால் இது, இதால் இது. நெக்ஸ்ட்டு நைன் ஆல்ஃபா பீட்டா, இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிற மைனஸ் த்ரீயை வெளியில் காமனாக எடுத்துகிட்டு உள்ள ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டான்னு எழுதிக்கிட்டேன். மைனஸ் த்ரீ எடுத்துகிட்ட பாரு, மைனஸ் த்ரீ ஆல்ஃபா மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் த்ரீ பீட்டா ப்ளஸ் ஒன். ஸோ இந்த டேர்மில் பாரு, முடிஞ்சிருச்சு எனக்கு. ஸோ ஆல்ஃபா பீட்டாவாக இருக்குது, ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவாக இருக்குது, பட் நம்பர் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க கேட்ட ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஆல்ஃபாவா ஆல்ஃபா பீட்டாவாக நான் மாற்றிட்டேன். ஸோ செகண்ட் சம் இஸ் ஓவர். அண்ட் ஃபோர்த்து சம் என்ன கொடுத்துருக்காங்க பாரு, ஆல்ஃபா ப்ளஸ் த்ரீ டிவைடட் பை பீட்டா ப்ளஸ் பீட்டா ப்ளஸ் த்ரீ டிவைடட் பை ஆல்ஃபா, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஸ் இட் இஸ் நம்ம எல்சிஎம் எப்போவுமே எடுத்துப்போம், ஆல்ஃபா பீட்டா. இந்த ஆல்ஃபா பீட்டாவோட இதை பண்ணும்போது பீட்டாவும் பீட்டாவும் கேன்சல் ஆகிடுமா? ஸோ ஆல்ஃபாவால் இதை அப்படியே மல்டிபிள் பண்ணுவோமா? ஆல்ஃபா இன்ட்டு ஆல்ஃபா ப்ளஸ் த்ரீ ப்ளஸ், இங்கே இதோட பண்ணும்போது ஆல்ஃபா ஆல்ஃபா கேன்சல் ஆகிட்டா பீட்டா இருக்குமா? ஸோ பீட்டாவோட இந்த பீட்டா ப்ளஸ் த்ரீயை மல்டிபிள் பண்ணுறோம். தட் இஸ் ஈக்குவல் டு ஆல்ஃபா இன்ட்டு ஆல்ஃபா ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் த்ரீ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஸ்கொயர் ப்ளஸ் த்ரீ பீட்டா டிவைடட் பை ஆல்ஃபா பீட்டா, தட் இஸ் ஈக்குவல் டு. இப்போ நான் என்ன மேட்ச் பண்ணுறேன் பாரு, ஆல்ஃபா ஸ்கொயரையும் பீட்டா ஸ்கொயரையும் சேமாக பக்கத்து பக்கத்தில் எழுதிக்கிறேன். ஸோ ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் பீட்டா ஸ்கொயர் ப்ளஸ் இந்த த்ரீ ஆல்ஃபா த்ரீ பீட்டா இருக்குல்ல, அது ரெண்டையும் பக்கத்து பக்கத்தில் எழுதிக்கிறேன். த்ரீ பீட்டா டிவைடட் பை டூ ஆல்ஃபா பீட்டா. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணலாம் பாரு, இப்போ நெக்ஸ்ட்டு பாரு, ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் பீட்டா ஸ்கொயர், இந்த இடத்துல ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணலாமா? ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் பீட்டா ஸ்கொயர் எப்படி எழுதுவோம், ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் டூ ஆல்ஃபா பீட்டா, ஞாபகம் இருக்கா? இந்த ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் பீட்டா ஸ்கொயருக்கு ப்ளஸ் இந்த த்ரீ ரெண்டு த்ரீ காமனாக இருக்கா? ஸோ அதனால் நான் அதையும் வெளியில் எடுத்துறேன். த்ரீ வெளியில் எடுத்துட்டேன்னா உள்ள என்ன இருக்கும், ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா, த்ரீ ஆல்ஃபா த்ரீ பீட்டா மல்டிபிள் பண்ணால் வந்துடும். டிவைடட் பை என்ன இருக்குது, டூ ஆல்ஃபா பீட்டா. ஸோ இதுதான் உன்னோட ஆன்சர். ஃபைனல் ஆன்சர் செக் பண்ண, ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா மட்டும்தான் இருக்கணும், ஆல்ஃபா பீட்டா மட்டும்தான் இருக்கணும் நம்ம ஆன்சரில். ஸோ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா அதை ஹோல் ஸ்கொயர் இருக்குது, ஆல்ஃபா பீட்டா இருக்குது, இங்கேயும் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா அண்ட் ஆல்ஃபா பீட்டா. ஸோ நம்மளோட கொஸ்டினில் எப்படி கொடுத்துருந்தாலும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே வந்து ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா இல்லை, ஆல்ஃபா ப்ளஸ் த்ரீன்னு இருக்கு பாரு, நான் அதை எப்படி மாற்றிட்டேன், ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டான்னு மாற்றிட்டேன். ஸோ எந்த எக்ஸ்பிரஷனாக இருந்தாலும் நம்ம ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவும் ஆல்ஃபா பீட்டாவும் தான் மாற்றி காமிக்கணுன்றது தான் ஃபஸ்ட் ரோமல் லெட்ரு. அண்ட் செகண்ட் ரோமல் லெட்ரு போயிடலாமா? And second sum, the roots of the equations 2x square minus 7x plus 5 is equal to 0 are alpha and beta. Without solving for the roots, find 1 by alpha plus 1 by beta. இதில் 3 sums இருக்குது, நான் 2 sums எடுத்து ஒர்க் அவுட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட் அண்ட் செகண்டு என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு ரூட்ஸ் ஆஃப் த ஈக்குவேஷன்ஸ், ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க 2x square minus 7x plus 5 equal 0. இதோட ரூட் என்னென்னா ஆல்ஃபா அண்ட் பீட்டான்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து நார்மலாக சால்வ் பண்ணாமல் எனக்கு வந்து வித்தவுட் சால்விங் ஃபார் ரூட்ஸ் ஃபைண்ட் த வேல்யூ ஆஃப் 1 பை ஆல்ஃபா ப்ளஸ் 1 பை பீட்டா, சால்வ் பண்ண வேண்டாம் எனக்கு இதோட வேல்யூ மட்டும் எனக்கு கண்டுபிடின்றாங்க. ஸோ அப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டு அதோட ரூட் ஆல்ஃபா அண்ட் பீட்டான்னு கொடுத்தாங்கன்னா பேசிக்காக நம்ம என்ன பண்ணோம்னா ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். தட் இஸ் சம் ஆஃப் த ரூட்ஸ்ன்னு போகிறோம். சம் ஆஃப் த ரூட்ஸ் அப்படின்னா மைனஸ் பி பை ஏன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது, அண்ட் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ் ஈக்குவல் டு சி பை ஏன்னு ஒன்று இருக்குது. சம் ஆஃப் த ரூட்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் பிஏ. சம்னா என்னது, ரெண்டு ரூட்டை ஆட் பண்ணணும். தட் இஸ் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா. ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாக்கு என்ன ஃபார்முலானா மைனஸ் பி பை ஏன்ற ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ், ப்ராடக்ட்னா மல்டிபிள், ஆல்ஃபா பீட்டா இதுதான் மல்டிபிள். மல்டிபிள் பண்ணணும்னா சி பை ஏன்னு யூஸ் பண்ண போகிறோம். அப்போது சம் ஆஃப் த ரூட்ஸ் கண்டுபிடிக்கணும்னா என்ன வரும், மைனஸ் பி பை ஏ. உனக்கு தெரியும் ஏனா என்ன, பி என்ன, சி என்னன்னு. தட் இஸ் எக்ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் ஏ, எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் பி, கான்ஸ்டன்ட்டை சின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ என்ன இருக்குது, மைனஸ் பி பை ஏனா இங்கே எவ்வளோ, பி என்னது மைனஸ் செவன், இது ஒரு மைனஸ். அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, செவன் பை ஏ இஸ் ஈக்குவல் டு
2 இல்லையா சோ அப்ப 7 by 2 சோ சம் ஆஃப் தி ரூட்ஸ் ஓட ஆன்சர் என்ன எனக்கு 7 by 2 அண்ட் ப்ராடக்ட் ஆஃப் தி ரூட்ஸ் வந்து c by a cன்றது கான்ஸ்டன்ட் கான்ஸ்டன்ட் எவ்வளவு அங்க 5 5 divided by a வந்து 2 எப்பவுமே ஒரு ஈக்குவேஷன் கொடுத்து அதோட ரூட் வந்து ஆல்பா அண்ட் பீட்டா னு கொடுத்து நீ வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணு அப்படினா ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறது சம் ஆஃப் தி ரூட்ஸும் ப்ராடக்ட் ஆஃப் தி ரூட்ஸும் சம் ஆஃப் தி ரூட்ஸை மைனஸ் b by a னு எழுதி கண்டுபிடிப்போம் அண்ட் ப்ராடக்ட் ஆஃப் தி ரூட்ஸை c by a னு கண்டுபிடிப்போம் இதுக்கு அடுத்து நம்ம இந்த சம்முக்குள்ள போக போறோம் என்ன கொடுத்திருக்காங்க 1 by ஆல்பா + 1 by பீட்டா னு கொடுத்திருக்காங்க இது ரெண்டத்தையும் ப்ளஸ் பண்ண சொல்லிருக்காங்க ப்ளஸ் பண்ணனனா டினாமினேட்டர் பாப்போம் டினாமினேட்டர் வேற வேற இருந்துச்சுனா அப்படியே மல்டிபிள் பண்ணிப்போம் இல்ல எல்சிஎம் எடுத்துப்போம் சோ ஆல்பாபெடிக் லெட்டர்ல இருக்கதோட நான் அப்படியே மல்டிபிள் பண்ணிட்டேன் ஆல்பா பீட்டா டினாமினேட்டர் எடுத்துற இந்த ஆல்பாவும் கேன்சல் ஆனா பீட்டாவோட இது மல்டிபிள் ஆகும் சோ பீட்டா ப்ளஸ் இதோட இது பேலன்ஸ் பண்ணி பாக்கும்போது பீட்டாவும் கேன்சல் ஆனா ஆல்பா இன்டு 1 ஆல்பா சோ பீட்டா ப்ளஸ் ஆல்பா டிவைடட் பை ஆல்பா பீட்டா னு இருக்கு எனக்கு ஓகேவா சோ பீட்டா ப்ளஸ் ஆல்பானாலும் ஒண்ணுதான் ஆல்பா ப்ளஸ் பீட்டானாலும் ஒண்ணுதான் சரியா ஓகே அப்ப ஆல்பா ப்ளஸ் பீட்டாவோட வேல்யூ என்னது சம் ஆஃப் தி ரூட்ஸ் ஓட வேல்யூ 7 பை 2 7 by 2 divided by alpha beta oda value 5 by 2 next step enna pannuvom rendu denominator irundhuchi divide irundhuchi appadina enna pannuvom reciprocal ah pannuvom 7 by 2 into idha reciprocal ah eludhi multiply pannuvom illaya so appo 5 by 2 2 and 2 um cancel aayiruchuna answer 7 by 5 therefore the value of 1 by alpha plus 1 by beta is equal to 7 by 5 idhe mari innor sum poyidalam enna kuduthirukanga per second sum alpha divided by beta plus beta divided by alpha find the value nu ketirukanga so enna pannuvom டினாமினேட்டர் பார்ப்போம் வேறு வேறு இருக்குது மல்டிபிள் பண்ணிக்கோ ஆல்ஃபா பீட்டா அண்ட் ரோ நியூமரேட்டரோட பேலன்ஸ் பண்ணிப்பாரு இந்த பீட்டாவும் பீட்டாவும் கேன்சல் ஆகிட்டா ஆல்ஃபா இன்ட்டு ஆல்ஃபா ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் இதோட ஆல்ஃபா ஆல்ஃபா கேன்சல் ஆகிட்டா பீட்டா இன்ட்டு பீட்டா பீட்டா ஸ்கொயர் ஓகே நெக்ஸ்ட் என்ன செய்ய போகிறோம் ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் பீட்டா ஸ்கொயரோட ஃபார்முலா நமக்கு தெரியும் ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் பீட்டா ஸ்கொயரோட ஃபார்முலா என்ன ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 2 ஆல்ஃபா பீட்டா டிவைடட் பை என்ன இருக்கு ஆல்ஃபா பீட்டா ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 2 ஆல்ஃபா பீட்டா டிவைடட் பை ஆல்ஃபா பீட்டா நவ் யூ சப்ஸ்டிட் த வேல்யூ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா எவ்வளோன்னு போட்டிருக்கோம் 7 பை 2 ஏன்னா ஈக்குவேஷன் ஒன்று தான் சம்மு தான் வேறு சப் டிவிஷன் ஸோ அப்போ 7 பை 2 த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 2 இன்ட்டு ஆல்ஃபா பீட்டா ஆல்ஃபா பீட்டாவோட வேல்யூ 5 பை 2 டிவைடட் பை ஆல்ஃபா பீட்டா இஸ் 5 பை 2 நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன போடுவோம் 7 ஸ்கொயர் பண்ணால் 49 2 ஸ்கொயர் பண்ணால் 4 இந்த 2 2 கேன்சல் பண்ணிவிடு ஸோ இங்கே இருக்கிறது மைனஸ் 5 டிவைடட் பை 5 பை 2 நெக்ஸ்ட் ஸ்டெப் பாரு இது ரெண்டுத்துக்கு எல்சிஎம் எடுத்துருவோமா ஸோ 4 எல்சிஎம் எடுத்தனா இங்கே என்ன வரும் 49 மைனஸ் இது 20 வருமா டிவைடட் பை 5 பை 2 நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன கொடுப்போம் தட் இம்ப்ளைஸ் 49 மைனஸ் 20 என்னப்பா வரும் 29 டிவைடட் பை 4 இன்ட்டு இது ரிசிப்ரோக்கலாக மாற்றிடுவோமா 2 பை 5 இது 1 டைம் போமோ இது 2 டைம் போமோ தட் இஸ் ஈக்குவல் டு 29 இன்ட்டு 1 29 2 5 ஆர் 10 த ஆன்சர் ஆஃப் ஆல்ஃபா டிவைடட் பை பீட்டா ப்ளஸ் பீட்டா டிவைடட் பை ஆல்ஃபா இஸ் ஈக்குவல் டு 29 டிவைடட் பை 10 ஸோ இதே மாதிரி தேர்ட் சம்ம நீ ப்ராக்டிஸ் பண்ணு அடுத்த ரோம் லெட்டருக்கு போயிடலாம் அண்ட் நெக்ஸ்ட் தேர்ட் சம் பாரு த ரூட்ஸ் ஆஃப் த ஈக்குவேஷன்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 6x மைனஸ் 4 ஈக்குவல் டு 0 ஆர் ஆல்ஃபா அண்ட் பீட்டா அப்படின்னா என்ன அர்த்தம் த ரூட்ஸ் ஆஃப் த ஈக்குவேஷன் இந்த ஈக்குவேஷனோட ரூட்ஸ் என்னென்னா ஆல்ஃபா பீட்டான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ஃபைண்ட் த குவாட்ரடிக் ஈக்குவேஷன் நீ ஒரு புதுசாக ஒரு ஈக்குவேஷன் எழுது அதோட ரூட்டை மட்டும் நான் கொடுத்துறேன் ஒரு ஈக்குவேஷன் கொடுத்து அந்த ஈக்குவேஷனுக்கு ரூட்ஸாக ஆல்ஃபா பீட்டான்னு சொல்லிட்டாங்க நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறதுன்னா நான் கொடுத்த ஈக்குவேஷன் மாதிரி நம்ம ஒரு ஈக்குவேஷன் எழுத சொல்கிறாங்க அந்த ஈக்குவேஷனோட ரூட்டை மட்டும் நான் கொடுத்துட்றேன்ட்டாங்க ஸோ நான் ரெண்டு சம் எடுத்திருக்கேன் அந்த ரெண்டு ரூட் என்னென்னு பாருங்க ஃபஸ்ட்டு சம்மோட ரூட் வந்து ஆல்ஃபா ஸ்கொயர் அண்ட் பீட்டா ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க அண்ட் தேர்ட் சம்மோட ரூட் வந்து ஆல்ஃபா ஸ்கொயர் பீட்டா அண்ட் பீட்டா ஸ்கொயர் ஆல்ஃபான்னு கொடுத்துருக்காங்க முதல்ல ஃபஸ்ட் சம் ஒர்க் அவுட் பண்ணுவோம் ஃபைன் த குவாட்ரடிக் ஈக்குவேஷன் சொல்லியிருக்காங்க குவாட்ரடிக் ஈக்குவேஷனை நம்ம எழுத சொல்கிறாங்க அப்போ ஜென்ரலாக ஃபார்மேஷன் ஆஃப் குவாட்ரடிக் ஈக்குவேஷன் அப்படின்னா லாஸ்ட் கிளாஸில் நம்ம பார்த்துருக்கோம் இப்போ ஃபார்மேஷன் ஆஃப் குவாட்ரடிக் ஈக்குவேஷன் எப்படி எழுதுவோம்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் சம் ஆஃப் த ரூட் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ் இஸ் ஈக்குவல் டு 0 இதுதான் வந்து ஜென்ரலாக ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷனை ஃபார்மேஷன் பண்ணுவோம் இது இப்படியும் எழுதலாம் அப்படி இல்லைன்னா ஆறுன்னு போட்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் சம் ஆஃப் த ரூட்ஸ் அப்படின்னா ரெண்டு ரூட்டை ஆட் பண்ணுறோம் என்னென்ன ரூட்டு ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ்னா ஆல்ஃபா பீட்டா இஸ் ஈக்குவல் டு 0 ஸோ எய்தர் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் சம் ஆஃப் த ரூட் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ் ஈக்குவல் டு 0 எழுதலாம்
அப்படி இல்லனா x ஸ்கொயர் மைனஸ் ஆல்பா பிளஸ் பீட்டா இன்ட்டு எக்ஸ் பிளஸ் ஆல்பா பீட்டா ஈக்குவல் டு ஜீரோ இதுதான் ஜென்ரல் குவாட்ரட்டிக் ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் நான் சம் ஆஃப் த ரூட்ஸையும் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸையும் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா இந்த ஈக்குவேஷனை நான் சப்ஸ்டியூட் பண்ணி அவங்க கேட்ட ஈக்குவேஷனை நான் கொடுத்துருவேன். ஸோ அதுக்கு முன்னால் என்னோட சம் ஆஃப் த ரூட்ஸ் ஜென்ரலாக சம் ஆஃப் த ரூட்ஸ் அவங்க கொடுத்துருக்க ஈக்குவேஷனுக்கு சம் ஆஃப் த ரூட்ஸ் என்ன வரும்னு பார்க்கலாம். கொடுத்துருக்க ஈக்குவேஷனுக்கு சம் ஆஃப் த ரூட்ஸ் அப்படின்னா தட் இஸ் ஆல்ஃபா பிளஸ் பீட்டா ஈக்குவல் டு என்ன போடுவோம் மைனஸ் பி பை ஏ போடுவோமா மைனஸ் பி பை ஏனா இங்கே என்ன இருக்குது மைனஸ் இங்கே ப்ளஸ் சிக்ஸ் இருக்குது. ஸோ அப்போ மைனஸ் சிக்ஸ் பை கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் என்னது ஒன்று. ஸோ அப்போ மைனஸ் சிக்ஸ் ஸோ ஆல்ஃபா பிளஸ் பீட்டாவோட வேல்யூ மைனஸ் சிக்ஸ் இதை போட்டு வச்சுக்கோ ஓகேவா ஜென்ரலாக. நெக்ஸ்ட் வந்து ஆல்ஃபா பீட்டா தட் இஸ் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ் என்ன ஃபார்ம்ல கொடுத்துருக்கேன் சி பை ஏ தட் இஸ் கான்ஸ்டன்ட் டிவைடட் பை கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் கான்ஸ்டன்ட் எனக்கு என்ன இருக்குது மைனஸ் ஃபோர் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் ஒன்று. ஸோ மைனஸ் ஃபோர் டிவைடட் பை ஒன் என்ன மைனஸ் ஃபோர். ஸோ ஆல்ஃபா பீட்டாவோட வேல்யூ மைனஸ் ஃபோர் ரெண்டு வேல்யூ கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஈக்குவல் டு மைனஸ் சிக்ஸ்னும் ஆல்ஃபா பீட்டா மைனஸ் ஃபோர்னும் டூ வேல்யூஸை ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இப்போ அவங்க கொடுத்த ரூட்ஸ்க்குள்ளே போகலாம். என்ன ரூட்ஸ் கொடுத்துருக்காங்க ஆல்ஃபா ஸ்கொயர் அண்ட் பீட்டா ஸ்கொயர் இதுக்கு சம் ஆஃப் த ரூட்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். இதுக்கே ஃபார் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். ஃபைனலி அந்த ஈக்குவேஷனில் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். சரி ஓகே சம் ஆஃப் த ரூட்ஸ்னால் என்ன ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் பீட்டா ஸ்கொயர் என்ன ரூட் கொடுத்தாங்களோ அதுக்கு தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ ஆல்ஃபா ஸ்கொயர் பிளஸ் பீட்டா ஸ்கொயர் வி நோ தட் த ஃபார்முலா ஆல்ஃபா பிளஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் டு ஆல்ஃபா பீட்டா தட் இஸ் ஈக்குவல் டு ஆல்ஃபா பிளஸ் பீட்டா எவ்வளோ நான் கொடு கண்டுபிடிச்சிருக்கேன் மைனஸ் சிக்ஸ். ஸோ மைனஸ் சிக்ஸ் த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் டூ இன்ட்டு ஆல்ஃபா பீட்டா என்ன கொடுத்துருக்கேன் மைனஸ் ஃபோர் தட் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் சிக்ஸ் த ஹோல் ஸ்கொயர் எவ்வளோ வரும் தேர்ட்டி சிக்ஸ் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் டூ ஃபோர்ஸா எயிட் தேர்ட்டி சிக்ஸ் ப்ளஸ் எயிட் என்ன வரும் ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஃபோர் கிடச்சிடும் நமக்கு. ஸோ ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் பீட்டா ஸ்கொயர் சம் ஆஃப் த ரூட்ஸ் எனக்கு என்ன வந்துச்சு ஃபார்ட்டி ஃபோர் அண்ட் ஆல்ஃபா பீட்டா நெக்ஸ்ட் போடலாமா ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ்னால் என்ன இந்த ரெண்டு ரூட்டை ப்ராடக்ட் பண்ண போகிறோம் ஆல்ஃபா ஸ்கொயர் இன்ட்டு பீட்டா ஸ்கொயர் இதுக்கு இப்படி எழுதக்கூடாது இதை நம்ம இப்படியும் மாற்றிக்கலாம். ஆல்ஃபா பீட்டா த ஹோல் ஸ்கொயர் எழுதிக்கலாமா ஆல்ஃபா ஸ்கொயர் இன்ட்டு பீட்டா ஸ்கொயர் இஸ் நத்திங் பட் ஆல்ஃபா பீட்டா த ஹோல் ஸ்கொயர் ஆல்ஃபா பீட்டாவோட வேல்யூ என்ன மைனஸ் ஃபோர் மைனஸ் ஃபோர் த ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு என்ன சிக்ஸ்டீன். ஸோ சம் ஆஃப் த ரூட்ஸ் அவங்க கொடுத்த ரூட்டுக்கு சம்மம் கண்டுபிடிச்சிட்டேன் ப்ராடக்ட்டும் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ ஜென்ரல் ஈக்குவேஷன் போயிடலாமா ஜென்ரல் ஈக்குவேஷன் என்ன எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் சம் ஆஃப் த ரூட் இன்டி எக்ஸ் ப்ளஸ் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ தட் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் சம் ஆஃப் த ரூட்ஸ் எவ்வளோமா கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம ஃபார்ட்டி ஃபோர் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ சம் ஆஃப் த ரூட்ஸ் ஃபார்ட்டி ஃபோர் எக்ஸ் ப்ளஸ் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம் சிக்ஸ்டீன் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. திஸ் இஸ் த ஃபார்மேஷன் ஆஃப் குவாட்ரடிக் ஈக்குவேஷன். தேர்ஃபோர் ஆல்ஃபா ஸ்கொயர் அண்ட் பீட்டா ஸ்கொயர் அப்படின்றதுக்கு ஈக்குவேஷன் எழுத சொன்னாங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 44x ப்ளஸ் சிக்ஸ்டீன் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு எழுதலாம். அண்ட் தேர்ட் சம் போயிடலாமா தேர்ட் சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க பாரு ஆல்ஃபா ஸ்கொயர் பீட்டா அண்ட் பீட்டா ஸ்கொயர் ஆல்ஃபா இதுக்கும் வந்து சம் ஆஃப் த ரூட்ஸ் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ் பேசிக்காக கண்டுபிடிச்ச சம் ஆஃப் த ரூட்ஸ் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட் அப்படியே தான் ஏன்னா ஈக்குவேஷன் ஒன்று தான் கொஸ்டின் மட்டும்தான் சப்டிவிஷன் மாறி இருக்குது. ஸோ இதை எப்படி எழுதலாம் பாரு ஆல்ஃபா ஸ்கொயர் பீட்டா ப்ளஸ் பீட்டா ஸ்கொயர் ஆல்ஃபா தட் இஸ் சம் ஆஃப் த ரூட்ஸ் இதை சம் பண்ணணும்னா ஆட் பண்ண முடியாது இல்லையா. ஸோ இதில் இருக்க காமன் டேர்மை வெளியில் எடுத்துறேன் காமன் என்ன இருக்குன்னா ஆல்ஃபா பீட்டா வெளியில் எடுத்துட்டேன்னா உள்ள என்ன இருக்கும் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா மல்டிபிள் பண்ணிப்பாரு ஆல்ஃபா பீட்டா இன்ட்டு ஆல்ஃபா ஆல்ஃபா ஸ்கொயர் பீட்டா ஆல்ஃபா பீட்டா இன்ட்டு பீட்டா ஆல்ஃபா பீட்டா ஸ்கொயர்னு வரும். ஸோ நவ் யூ சப்ஸ்டிட் த வேல்யூ ஆல்ஃபா பீட்டாவோட வேல்யூ எவ்வளோ மைனஸ் ஃபோர் இன்ட்டு ஆல்ஃபா பீட்டாவோட வேல்யூ மைனஸ் சிக்ஸ் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஃபோர் சிக்ஸ் ஆர் டுவெண்ட்டி ஃபோர் தேர்ஃபோர் த வேல்யூ ஆஃப் ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் பீட்டா ஸ்கொயர் ஆல்ஃபா எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் டுவெண்ட்டி ஃபோர் சம் ஆஃப் த ரூட்ஸ் ஃபினிஷ்டு. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ் எப்படி எழுதுவோம் ஆல்ஃபா ஸ்கொயர் பீட்டா இன்ட்டு பீட்டா ஸ்கொயர் ஆல்ஃபா இது இப்படி எழுத முடியுமாம்மா ஆல்ஃபா ஸ்கொயர் இன்ட்டு ஆல்ஃபா எவ்வளோ வரும் ஆல்ஃபா கியூப் பீட்டா ஸ்கொயர் இன்ட்டு பீட்டா பீட்டா கியூப் திஸ் கேன் பி ரிட்டன் அஸ் என்ன எழுதலாம் ஆல்ஃபா பீட்டா த ஹோல் கியூப்னு எழுதலாமா. நவ் யூ சப்ஸ்டிட் த வேல்யூ ஆல்ஃபா பீட்டா ஈக்குவல் டு மைனஸ் ஃபோர். ஸோ அப்போ மைனஸ் ஃபோர் த ஹோல் கியூப் இஸ் ஈக்குவல் டு மைனஸோட பவர் ஈவன் ஆர்டில் இருந்துச்சுன்னா ஆன்சர் மைனஸில் வரும் ஃபோர் கியூப்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் இன்ட்டு ஃபோர் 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 சார் சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் ஃபோர் சார் சிக்ஸ்டி ஃபோர் ஓகேவா. ஸோ மைனஸ் சிக்ஸ்டி ஃபோர் இப்போ ஈக்குவேஷனில் சப்ஸ்டிட் பண்ணிடுவோம். என்ன ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் சம் ஆஃப் த ரூட் இன்டி எக்ஸ் ப்ளஸ் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட் ஈக்குவல் டு ஜீரோ இதை எழுதணும். எழுதிட்டு அதுக்கப்புறம் சப்ஸ்டியூட் பண்ணு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் சம் ஆஃப் த ரூட் இன்டி எக்ஸ் சம் ஆஃப் த ரூட்ஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் டுவெண்ட்டி ஃபோர். ஸோ மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர் எக்ஸ்
plus product of the roots evlo find out panirukom -64 undradode appo inda adathila namma -64 equal to 0 nu eluduvom therefore the equation is x square minus 24x minus 64 is equal to 0 idhe mariye third sum onna ni veeta practice panna next row la ittu poyila and fifth sum if one root of the equation 2y square minus ay plus 64 is equal to 0 is the other then find the value of a அவங்க ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க பாரு ஒரு ரூட் எப்படி இருக்கும் அப்படின்னா இன்னொரு ரூட்டை விட டபுள் டைமில் அதர் தன் ட்ரைஸ் த அதர் தென் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ஸோ இஃப் ஒன்ஸ் அகைன் ஐ சம்மர் ரீட் பண்ணுறேன் இஃப் ஒன் ரூட் ஆஃப் த ஈக்குவேஷன் டூ ஒய் ஸ்கொயர் மைனஸ் ஏஒய் ப்ளஸ் 64 ஈக்குவல் டு 0 இஸ் ட்ரைஸ் த அதர் தென் ஃபைன் த வேல்யூ ஆஃப் ஏன்னு கேட்டிருக்காங்க ஈக்குவேஷனோட ஒரு ரூட்டு இன்னொரு ரூட்டை விட டூ டைம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதில் இருக்க ஃபைன் த வேல்யூ ஆஃப் ஏ மட்டும் கேட்டிருக்காங்க ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பாரு லேட்டு அப்படின்ட்டு அசியூம் பண்ணிக்க போகிறோம் எந்த ரூட் ஆல்ஃபாவா பீட்டாவான்றதுலாம் கொடுக்கல ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க ஒரு ரூட் இன்னொரு ரூட்டை விட ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கும்னு இருக்காங்க ஸோ லெட் த ஒன் ரூட்டை ஃபஸ்ட்டு ரூட்டை என்ன எடுத்துப்போம் லெட் ஒன் ரூட்டை ஆல்ஃபான்னு எடுத்துக்கலாம் ஓகேவா அண்ட் அதர் ரூட்டை இன்னொரு ரூட்டை என்ன எடுத்துக்கலாம் பீட்டான்னு எடுத்துக்கலாம் ஸோ லெட் அஸ்யூம் த ரூட்ஸ் ஆல்ஃபா அண்ட் பீட்டா த அக்கார்டிங் டு அவர் ஸ்டேட்மெண்ட் கிவன் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா ஒன் ரூட் இஸ் ட்வைஸ் த அதர் ரூட் ஓகேவா த மீனிங் ஆஃப் த ஸ்டேட்மெண்ட்டு ஒன் ரூட்ன்றது ஆல்ஃபா இஸ்ன்றதுக்கு ஈக்குவல்னு போடுவோம் ட்வைஸ் த அதர் ரூட் தட் இஸ் டூ டைம்ஸ் த அதர் ரூட் ஸோ ஆல்ஃபா இஸ் ஈக்குவல் டு டூ பீட்டா அப்படின்ற ஒரு ஈக்குவேஷனை கொண்டு வந்திருக்கேன் நான் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் ஜென்ரலாக கொடுத்துருக்க ஈக்குவேஷனுக்கு சம் ஆஃப் த ரூட்ஸும் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸும் கண்டுபிடிக்க போகிறோம் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவும் ஆல்ஃபா பீட்டாவும் கண்டுபிடிக்க போகிறோம் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டானா என்ன மைனஸ் பி பை ஏ தட் இஸ் மைனஸ் இன்டு மைனஸ் ப்ளஸ்ஸு ஆல்ஃபா இங்கே ஏ இருக்குது இது என்ன இருக்குது டூ ஸோ மைனஸ் பி பை ஏனா ஏ பை டூ தட் இஸ் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ஒய் இன்ட்டு டிவைடட் பை கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ஒய் ஸ்கொயர் அண்ட் சி பை ஏனா சி இஸ் ஈக்குவல் டு 64 டிவைடட் பை ஏ வந்து 12 இப்போ இதை அடிச்சுனா என்ன வரும் 32 ஸோ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டானா ஏ பை டூ ஆல்ஃபா பீட்டானா 32 இதை வந்து பேசிக்காக எல்லா சம்மலையும் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுக்கணும் ஸோ இந்த சம்முக்கு நான் இதை ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டேன் இப்போ வா ஸ்டேட்மெண்ட்டு ரெண்டுத்தையும் சம் பண்ணணும் இல்லையா தட் இஸ் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா இஸ் ஈக்குவல் டு எவ்வளோன்னு வந்திருக்கு எனக்கு ஏ பை டூ இங்கே ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஈக்குவல் டு ஏ பை டூனா ஆல்ஃபா இஸ் ஈக்குவல் டு டூ பீட்டான்னு கண்டுபிடிச்சிருக்கேனா ஸோ அப்போ இந்த ஆல்ஃபா இருக்கிற இடத்துல டூ பீட்டாவை சப்ஸ்டியூட் பண்ணலாமா ஸோ அப்போ டூ பீட்டா ப்ளஸ் பீட்டா ஈக்குவல் டு ஏ பை டூ இது ரெண்டுத்தையும் பண்ணால் என்ன வரும் டூ பீட்டா ப்ளஸ் பீட்டா ஈக்குவல் டு ஏ பை டூனா அது என்ன பண்ணால் த்ரீ பீட்டா இஸ் ஈக்குவல் டு ஏ பை டூ இந்த த்ரீயை இங்கே கொண்டு வந்தால் மல்டிபிள் ஆகிடுமா ஸோ அப்போ பீட்டா இஸ் ஈக்குவல் டு ஏ பை சிக்ஸ் ஸோ நான் கண்டுபிடிச்சிருக்கிறது பீட்டா இஸ் ஈக்குவல் டு ஏ பை சிக்ஸ் இந்த த்ரீ இங்கே வந்தால் டிவைடில் வந்துச்சுன்னா மல்டிபிள் ஆகிடும் ஸோ பீட்டா ஈக்குவல் டு ஏ பை சிக்ஸ் இது ஒன்று கண்டுபிடிச்சாச்சு நெக்ஸ்ட் ப்ராடக்ட்டில் போயிடலாமா ஆல்ஃபா பீட்டா ஈக்குவல் டு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் 32 இன்ஸ்டெட் ஆஃப் ஆல்ஃபா வி ஹாவ் டு சப்ஸ்டியூட் டூ பீட்டா போடலாமா ஸோ அப்போ டூ பீட்டா இன்ட்டு பீட்டா இஸ் ஈக்குவல் டு 32 2 பீட்டா இன்ட்டு பீட்டா என்ன வரும் 2 பீட்டா ஸ்கொயர் வருமா 2 பீட்டா ஸ்கொயர் ஈக்குவல் டு 32 ஸோ அப்போ பீட்டா ஸ்கொயர் ஈக்குவல் டு 32 இந்த மல்டிபிள் 2 இங்கே வந்தால் டிவைட் ஆகிடுமா இதை கேன்சல் பண்ண எத்தனை டைம் போவோம் 16 ஸோ பீட்டா ஸ்கொயர் ஈக்குவல் டு 16 இருந்தால் இந்த ஸ்கொயர் அங்கே ஸ்கொயர் ரூட் ஆகிடுமா ஸோ அப்போ பீட்டா ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் 16 அப்போ பீட்டா இஸ் ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட்குள்ளேருந்து வெளியில் வந்தால் ப்ளஸ் ஆர் மைனஸ் 4 ப்ளஸ் ஆர் மைனஸ் 4 ஸோ ஐ ஃபவுண்ட் த வேல்யூ பீட்டா இஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் 4 சப்ஸ்டியூட் த வேல்யூ பீட்டா ஈக்குவல் டு 4 ப்ளஸ் ஆர் மைனஸ் 4 இந்த கிவன் ஈக்குவேஷன் இந்த ஃபவுண்ட் த ஈக்குவேஷன் பீட்டா ஈக்குவல் டு ஏ பை சிக்ஸில் பண்ண போகிறேன் ஸோ என்ன கொடுத்துருக்காங்க பாரு பீட்டா ஈக்குவல் டு ஏ பை சிக்ஸ் ஏற்கனவே தெரிஞ்சு கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன் இதில் பீட்டாவோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன் பீட்டாவோட வேல்யூ ப்ளஸ் ஆர் மைனஸ் 4 ஸோ ஒரே டைம்லேயே போடுறேன் ப்ளஸ் ஆர் மைனஸ் 4 ஈக்குவல் டு ஏ பை சிக்ஸ் இந்த டிவைட் சிக்ஸ் இங்கே வந்தால் மல்டிபிள் ஆகிடுமா ஸோ அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் 4 இன்ட்டு 6 ஈக்குவல் டு ஏ ஸோ அப்போ இதோட ஆன்சர் என்ன வரும் ப்ளஸ் ஆர் மைனஸ் 24 ஈக்குவல் டு ஏ தேர் ஃபோர் ஏ இஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் 24னு ஒன்று வரலாம் இன்னொன்று ஏ இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 24னு ஒரு வேல்யூ வரலாம் இப்படி தான் எழுதணும் ஸ்டேட்மெண்ட்டை படித்து ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸ்டேட்மெண்ட்டை படித்து அந்த ரூட்ஸ் என்னன்றதை அசியூம் பண்ணிக்கணும் ஆல்ஃபா அண்ட் பீட்டான்னு அசியூம் பண்ணிவிட்டு ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ட்வைஸ் த அதர் ரூட் அப்படின்னா ஆல்ஃபா ஈக்குவல் டு டூ பீட்டான்னு போட்டு ஆல்ஃபா இருக்கிற இடத்துல பீட்டாவை சப்ஸ்டியூட் பண்ணி டூ பீட்டாவை சப்ஸ்டியூட் பண்ணி பீட்டா வேல்யூ ஃபவுண்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பீட்டா வேல்யூவை கொண்டு வந்து அந்த ஈக்குவேஷனில் போட்டால் ஏவோட வேல்யூ கிடைக்கும் அட் லாஸ்ட் சம் சிக்ஸ்த்து சம் போயிடலாம்
and last sum is sixth sum. If one root of the equation 3x square plus kx plus 81 is equal 0, having real roots is the square of the other, then find the value of k. அப்படினு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன சொல்லிருக்காங்க பாரு, ஒரு ரூட் ஆஃப் இந்த ஈக்குவேஷனோட ஒரு ரூட் இன்னொரு ரூட்டை விட ஸ்கொயராக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து ஃபைண்ட் த வேல்யூ ஆஃப் இந்த கே மட்டும் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஜென்ரலாக நம்ம லெட் அசியூம் பண்ணிக்கலாமா, இந்த மாதிரிலாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, ஒரு ரூட் இன்னொரு ரூட்டை விட டூ டைம்ஸ் இருக்கும், ஒரு ரூட் ஸ்கொயர் ஆஃப் த அதர் ரூட் அப்படிலாம் கேட்டாங்க அப்படின்னா அசியூம் தான் எடுத்துக்கணும். லெட் த ரூட்ஸு, என்ன ரூட்ஸாக எடுத்துக்கலாம், ஆல்ஃபான்னு ஒரு ரூட் எடுத்துக்கலாம். இந்த ரூட்டு இன்னொரு ரூட்டை விட அதர் ரூட்டை விட இருக்கும், ஸ்கொயர் ஆஃப் த அதர் ரூட்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ அப்போ அதர் அப்படின்னா ஸ்கொயர் ஆஃப் த அதர் ரூட்ஸ் எப்படி எழுதலாம், அதர் ரூட்டை ஆல்ஃபா ஸ்கொயர்னு எழுதலாமா. தெர்ஃபோர் த ரூட்ஸ் ஆர் என்னென்ன எடுத்துக்கலாம், ஆல்ஃபா கம்மா ஆல்ஃபா ஸ்கொயர், தட் இஸ் ஒரு ரூட்டை விட இன்னொரு ரூட்டு ஸ்கொயரில் இருக்கும்ட்டாங்க. ஸோ ஆல்ஃபா பீட்டா கிடையாது, ஆல்ஃபா கம்மா ஆல்ஃபா ஸ்கொயர்னு எடுத்துக்கலாம். ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணுவோம், ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா கண்டுபிடிப்போம். சம் ஆஃப் த ரூட்ஸ், சம் ஆஃப் த ரூட்ஸ்னால் மைனஸ் பி பை ஏ. மைனஸ் பினா என்ன, மைனஸ் கே பை த்ரீ, ஏன்னா அங்கே ப்ளஸில் இருக்குது, இது ஃபார்முலாவில் மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸ் கே பை த்ரீ. அடுத்து ஆல்ஃபா பீட்டா, ஆல்ஃபா பீட்டா ஈக்குவல் என்னது, சி பை ஏ. சியோட வேல்யூ என்னங்க, 81. 81 பை ஏவோட வேல்யூ 3. இது எத்தனை டைம் போவோம், 27 டைம் போவோம், ஓகேவா. ஸோ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட வேல்யூ மைனஸ் கே பை த்ரீ, ஆல்ஃபா பீட்டாவோட வேல்யூ 27. இப்போது நம்ம கண்டுபிடிச்ச ரூட்டை வச்சு சம் ஆஃப் த ரூட்ஸ், ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ் கொண்டு போயிட்டு அதுலேருந்து கே வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். சம் ஆஃப் த ரூட்ஸ் என்ன வரும் பாரு, ரெண்டு ரூட் ஆட் பண்ண போகிறோம், ஆல்ஃபா ப்ளஸ் ஆல்ஃபா ஸ்கொயர் சம் ஆஃப் த ரூட்ஸ். அதோட ஆன்சர் எனக்கு என்ன வந்துச்சு, மைனஸ் கே பை த்ரீ, ஓகேவாப்பா, மைனஸ் கே பை த்ரீ. இது ரெண்டும் ஆட் பண்ண முடியுமா, இது ஆல்ஃபா டேம் இது ஆல்ஃபா ஸ்கொயர், அன்லைக் டேர்ம்ஸ், அன்லைக் டேர்ம்ஸோடு ஆட் பண்ண முடியாது, லைக் டேமோட தான் ஆட் பண்ண முடியும். ஸோ இது ஆஸ் இட் இஸ் அப்படியே ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னு வச்சுக்கோ. நெக்ஸ்ட் என்னவா இருக்குது, ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ், ஆல்ஃபா இன்ட்டு ஆல்ஃபா ஸ்கொயர், அதே ரெண்டு ரூட்டை நம்ம ப்ராடக்ட் பண்ண போகிறோம். அதோட ஆன்சர் எனக்கு என்ன வந்துச்சு, 27 வந்திருக்கு, ஓகேவா. நெக்ஸ்ட் பாரு, ஆல்ஃபா இன்ட் ஆல்ஃபா ஸ்கொயர் ஈக்குவல் டு 27னா, இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணால் ஆல்ஃபா க்யூப் ஈக்குவல் டு 27 வரும். ஸோ ஆல்ஃபா இஸ் ஈக்குவல் டு, இந்த க்யூப் இங்கே வந்தால் க்யூபிக் ரூட் ஆகிடும், க்யூபிக் ரூட் ஆஃப் 27. இது எப்படி எழுதுவோம், ஆல்ஃபா இஸ் ஈக்குவல் டு க்யூபிக் ரூட் ஆஃப் 3 × 3 × 3 எழுதலாமா, 3 × 3 = 9, 9 × 3 = 27. ஸோ அப்போ ஒரு 3 வெளியில் வந்துடுமா, தெர்ஃபோர் ஆல்ஃபா இஸ் ஈக்குவல் டு 3. நல்லா கவனிச்சிக்கோ, ஸ்கொயர் ரூட்லேருந்து வெளியில் வரும்போது மட்டும்தான் ப்ளஸ் ஆர் மைனஸ் போடுவோம், மற்ற ரூட்லேருந்து வரும்போதெல்லாம் போடக்கூடாது. இது க்யூபிக் ரூட்டு. ஸோ ஒரு 3 வெளியில் எடுத்து எழுதுவோம். நான் என்ன பண்ணி இப்போ கண்டுபிடிச்சிருக்கேன், ஆல்ஃபா ஈக்குவல் டு 3 கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த ஆல்ஃபா ஈக்குவல் டு 3ன்றத இந்த ஈக்குவேஷன் நம்பர் 1 சப்ஸ்டியூட் பண்ணி கேவோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். இப்போ ஈக்குவேஷன் நம்பர் 1 என்ன இருக்குது, ஆல்ஃபா ப்ளஸ் ஆல்ஃபா ஸ்கொயர் ஈக்குவல் டு மைனஸ் கே பை 3. ஐ நோ த வேல்யூ ஆஃப் ஆல்ஃபா இஸ் ஈக்குவல் டு 3. ஸோ 3 + 3² ஈக்குவல் டு மைனஸ் கே பை 3. தட் இஸ் 3 + 3² இஸ் 9 ஈக்குவல் டு மைனஸ் கே பை 3. 3 + 9 = 12 ஈக்குவல் டு மைனஸ் கே பை 3. இந்த டிவைடு 3 இங்கே வந்தால் மல்டிபிள் ஆகிடுமா. ஸோ 12 × 3 இஸ் ஈக்குவல் டு மைனஸ் கே. 12 × 3 எவ்வளோ வரும், 36 ஈக்குவல் டு மைனஸ் கே. வி வாண்ட் ஒன்லி த வேல்யூ ஆஃப் கே. ஸோ அப்போ கே இஸ் ஈக்குவல் டு, இந்த மைனஸை இதுக்கு கொடுத்தோன்னா கே இஸ் ஈக்குவல் டு −36. த வேல்யூ ஆஃப் கே இஸ் ஈக்குவல் டு −36. ஸோ ஃபார் இந்த எக்ஸசைஸில் உனக்கு 3.14 எல்லா சம்மும் கவர் பண்ணிவிட்டு, எக்ஸப்ட் 1 or 2 சம்ம தவிர. ஸோ இது வந்து பப்ளிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நேச்சர் ஆஃப் ஃப்ரூட்ஸ்லேருந்து ஒன்று வரலாம், இல்லைனா ஆல்ஃபா பீட்டா ஆர் த ரூட்ஸ் ஆஃப் தி ஈக்குவேஷன் அப்படின்றதுல ஒரு 5 marks சம் இல்லை. இந்த ரெண்டு எக்ஸசைஸ் பார்த்துக்கோ, 3.13 and 3.14 கண்டிப்பாக ஒரு 5 marks சம் வரும். ஐ ஹோப் யூ ஆல் அண்டர்ஸ்டாண்ட் டுடே வீடியோ கிளாஸ். வி வில் மீட் இன் த நெக்ஸ்ட் கிளாஸ். தேங்க்யூ.